தான் தோன்று ஈஸ்வரனே தரணி காக்கும் திருவே என் செல்வமே சிவனே ஐயா நான் இந்த பூமியிலே வாழ்ந்து உன்னை நினைத்துருகி துதிக்க வழி செய்தாயப்பா. ஏன் இந்த வாழ்வு அன்று அழுத்து நெஞ்சம் ஏங்கி நான் பரிதவிக்க காத்தாய் ஐயா. வீணில்லை என் பிறப்பு உலக வாழ்வில் விண்ணேகும் நாள் வரையும் அருள் செய்வாயே. வனவேடர் வணங்கி வந்த தெய்வமானாய் வாழ்நாள் இல்லமே காக்கும் லிங்கமானாய் மனமெல்லாம் நிறைந்த இருள் போக்கி எங்கும் மட்டில்லா பேரொளியாய் பரவி நின்றாய். உனதருளால் கொக்கட்டி சோலை என்னும் உயர்வதியை காணுகின்ற பேரும் தந்தாய். கடநாத உன் பாதம் துதித்தேனையா. காலமெல்லாம் இனி காத்து ரட்சிப்பாயே. அறிவு தந்தாய் ஆற்றலுடன் அழகும் தந்தாய் ஆடை அணி ஆபரணம் பொருளும் தந்தாய் சரிவுடனே நிறைவான செல்வம் தந்தாய் சீரான வாழ்வமைத்து சிறப்பும் தந்தாய். திரிசூல நாயகனே எனது வாழ்வில் சேமமுற நாம் வாழும் காலமெல்லாம் துதிபாடி உனை போற்றும் வரத்தை தாராய். தான் தோன்றி ஈஸ்வரனே அருள் செய்வாயே. தேசத்து படைகள் வந்து போரிட்டு இலங்கை இதை பிடித்த போது ஊரெல்லாம் இருந்த இந்து ஆலயங்கள் உடைந்தளியவரை கூத்து ஆடி நின்றார். கூத்தனே உனது திருக்கோவிலின் உள்ளம் கோசாமல் என்பை அவர் செய்த வேளை காத்தனே அவர் செருக்கை அடக்கி வைத்தார். கணநாதா உன் பாதம் துதித்தேனையா. கல்லாலே ஆன நந்தி தேவர் தன்னை காட்டியது புல் தின்னுமாகென்று கேட்டபோது எல்லையில்லா ஒளிப்பிளம்பே உனை நினைத்து அர்ச்சகரும் மாமென்று பதிலை சொன்னார். சொல்வது போல் நடப்பதில்லை மனிதர் வாழ்வில் சிவனே உன் அருளாலே அடுத்த நாளே புல் தின்று எழுந்து சாணம் நந்தி போட பரம்பொருளே அருள் செய்த சிவனே போற்றி. சக்தி சிவன் சரிபாதியாக கொண்ட சிவனே உன் விளையாட்டே உலக வாழ்வு பக்தியுடன் உன்னை துதித்தால் பாவம் நீங்கும் பரமகதி அடைந்திடவும் பாதை தோன்றும். கத்தி வடிவான பறை தலையில் சூடி கங்கையையும் அளித்த பரம்பொருளே போற்றி. எக்கதியும் எனக்கில்லை இறைவாவா எளிசூழும் கொக்கட்டி சோலையானே. கொடிய நோயனை தாக்கி வதைத்த போது கைவிட்டு வைத்தியரும் விலகி போனார். இடி விழுந்த மரமாகி இறுதி நாளை எண்ணி நான் தவிக்கையிலே என்னை காத்தாய். வடிவான காவடியை தூக்கி தோளில் வைத்தபடி உன் வாசலோடி வந்தேன். துடியிடையாள் பார்வதியின் மணாளாயந்தன் துயர் நீங்கி என்னை காத்து ரட்சிப்பாயே. இனப்பகையால் தமிழரிலும் இன்னல் பட்டு எக்கதியம் இல்லாமல் அழுதல் கண்டாய். மனம் விட்டு அழுதாலும் இலங்கை நாட்டில் மருந்துக்கும் இறங்கிடுவாய் யாரும் இல்லை. தினம் தினமாய் மக்கள் படுதுயரம் பார்த்தோம் தெய்வமே நீ பேசாமல் இருப்பதென்ன. உனை நாடி ஓடி வந்து கரம் குவித்தேன். உமை பங்காயமை காத்து ரட்சிப்பாயே.
சுடுமணலில் படுத்துருண்டு கோவில் சுற்றி சிவனே உன் திருவடியை மனதில் பற்றி கடுந்துயரில் நான் தவிக்கும் தவிப்பை பார்த்தும் கடுகளவும் இறங்காத நியாயம் என்ன? அடுத்தடுத்து என் வாழ்வில் துயரம் தானா ஆண்டவனே, நான் என்ன பாவம் செய்தேன்? விடமுண்ட கண்டனே நீலகண்டா, வேளை இது என்னை காத்து ரட்சிப்பாயே. அழகு தேரேறி வரும் காட்சி கண்டேன், ஆனந்த காவடிகளாட்டம் கண்டேன். கலங்கி மனம் பக்தர் விடும் கண்ணீர் வெள்ளம், கடல் போல பொங்கி எழும் கோலம் கண்டேன். வளமான கொக்கட்டி சோலை தன்னில் வானுயர்ந்த கோபுரமும் கண்ணால் கண்டேன். உளமுருகி தண்டனிட்டேன் உமையாளோடு, உன்னழகை நான் காண வேண்டும் வாவா. பன்றிக்கு பால் கொடுத்தாய், தருமிகையில் பாட்டெழுதி கொடுத்து விட்டு புதினம் பார்த்தாய். என் திசையும் மடக்கி ஆண்ட இராவணந்தன் இசை கேட்டு மயங்கி நீ அருள் கொடுத்தாய். உன்னுடைய விளையாட்டு ஒன்றா ரெண்டா உமை பாங்கா நான் சொல்லி ஆறுதற்கு? என்னுடைய பாவவினை தீர்த்து வாழ்வில் ஈடேற்றம் காண அருள் புரிகுவாயே. நெல்வளம நீர்வளம நிறைய பெற்ற நெஞ்சத்தை அள்ளுமொழிக்கு சூழ்ந்து சொல் பழமை மாறாத இனிமை சொட்டு சுந்தரத்தேன் தமிழ் பேசும் மக்கள் வாழும் தொல்கதியம் கொக்கட்டி சோலை தன்னில் தான் தோன்றியாக வந்து கோவில் கொண்டு உள்ளமெல்லாம் நிறைந்தவனே சிவனே ஐயா, உனதடி போற்றுகிறேன் அருள் செய்வாயே. சுடலையிலே நடனமிடும் சிவனே போற்றி, சுற்றும் இந்த ஞானத்தின் தலைவா போற்றி. விடமுண்ட நீலகண்டம் தனிலே பாம்பை விருப்புடனே அணிந்தவனே போற்றி போற்றி. இடம் தேடி கொக்கட்டி சோலை வந்து எங்கள் குறை கேட்டருளும் இறைவா போற்றி. தடம் புரண்டு தமிழர் வாழ்வு தவிக்குதையா, தருணம் இது எமை காத்து ரட்சிப்பாயே. பிறையதனை நெற்றியிலே அணிந்தாய் வாவா, பரம்பொருளே எமையாளும் இறைவாவா. குறை காணும் மனிதர்களின் குற்றம் போக்கி குவலயத்தில் அவ திருந்தி வாழவாவா. சிறைகளுக்குள் அடைபட்டு கண்ணீர் சிந்தி செத்தளியும் தமிழ் இளைஞர் துயரம் பார்ப்பார். சிறை மீண்டு அவர்கள் வர வேண்டும் ஐயா, சிவமேயம் கொக்கட்டி சோலையானே. உனைப்பாடி துதித்தாலே போதுமையா, உள்ளமெல்லாம் தேனாக இனிக்குதையா. பனைகளவு என பிடித்த துன்பமெல்லாம் புல்லுனியின் பனி போல மாறுதையா. துணை எனக்கு உன்னை விட்டால் யாரும் இல்லை, தில்லை நடராசரே வாவா ஐயா. அனைத்தென்னை ஆட்கொண்டு இந்த என்மம் நான் பிறந்த பயனடைய அருள் செய்வாயே. உலகமெல்லாம் நிறைந்த பரம்பொருளே, எங்கள் உள்ளமெல்லாம் நடனமிடும் சிவனே போற்றி. பல கோடி பக்தர்களை தன்பால் ஈர்த்த பரம்பொருளே கொக்கட்டி சோலையானே. விலையுயர்ந்த அடிமணிகள் இருந்தும் கூட விஷப்பாம்பை அணிந்தவனே இறைவா போற்றி. அலைபாயும் நெஞ்சத்தை அமைதியாக்கி ஆண்டவனே என்னை காத்து